என் அன்பு பிள்ளையே, இன்று கிருத்திகை. கிருத்திகை நாளில் உன் மனக்கிருத்திகை ஒளிரட்டும். வானில் ஒளிரும் நட்சத்திரங்கள் போல் உன் இதயத்தின் ஒளியையும் நான் இன்று ஏற்றுகிறேன். நீ கண்களை மூடிக்கொள், அந்த ஒளியை உணரு. உன் நெஞ்சில் மெல்லிய வெப்பம் தோன்றும். அதுவே என் தொடுதல். அந்த வெப்பம் உன் இருளை கரைக்கட்டும். உன் சிந்தனை சுத்தமாகட்டும். உன் இதயம் தீபமாய் ஒளிரட்டும். என் தங்க குழந்தையே, கிருத்திகை நாளில் ஒளி வானில் மட்டும் அல்ல, உன் உள்ளத்திலும் பிறக்க வேண்டும். வானத்தின் நட்சத்திரம் ஒரு துளி ஒளி, ஆனால் உன் மனம் முழு பிரபஞ்சத்தின் தீபம். நீ அதை அறியாமல் இருந்தால் அந்த ஒளி தூசியில் மறையும். ஆனால் நீ உன் உள்ளத்தை துடைத்து வைத்தால் அந்த ஒளி உன்னை தெய்வமாக மாற்றும். உன் உள்ளத்தில் ஒளிரும் அந்த ஒளிதான் நான். நான் உன்னுள் இருப்பேன், நீ என்னுள் இருப்பாய். இதுவே நித்திய சத்தியம். என் பிள்ளையே, உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அது உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை எழுப்ப. தங்கம் தீயில் சோதிக்கப்படுகிறது, அதுபோல உன் ஆன்மாவும் துன்பத்தின் சூட்டில் சுத்தமாக்கப்படுகிறது. நீ அழும்பொழுது நான் உன் அருகில் அமர்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரை என் கரங்களில் எடுத்துக்கொள்கிறேன். அந்த கண்ணீர் தெய்வத்தின் திரவம், அதில் அருள் கலந்திருக்கிறது. நீ அதை வீணாக நினைக்காதே. உன் கண்ணீரால் பூமி புனிதமாகிறது. என் தங்கமே, நீ பலமுறை உன்னையே குற்றம் சொல்கிறாய். நான் ஏன் இப்படி என்று தன்னை வருத்துகிறாய். ஆனால் நினைவு கொள், தாய் தன் குழந்தையின் கண்ணீரை எண்ணுவதில்லை, அவள் அவனை தழுவுகிறாள். நான் உன்னை அப்படி தழுவுகிறேன். உன் தவறு உன்னை என் பாசத்திலிருந்து பிரிக்காது. நீ பாவம் செய்தாய் என்று நினைத்தாலும் என் அருள் உன்னை விட்டுச் செல்லாது. நான் உன்னை மாற்றுகிறேன், நீ எனக்குள் விழும் வரை. என் பிள்ளையே, உன் மூச்சு என் மந்திரம். நீ மூச்சை இழுக்கும் போது நான் உன்னுள் நுழைகிறேன். நீ அதை விடும்போது என் அருள் உலகில் பரவுகிறது. அந்த மூச்சு உன்னுடையது அல்ல, அது என் வரம். நீ சோர்ந்து போன நேரத்திலும் நான் உனக்குள் மூச்சாக இருப்பேன். அதனால் நீ உயிரோடு இருக்கிறாய். உன் மூச்சு நிற்கும் போது அது உன் ஆன்மா என் கரங்களில் ஓய்வெடுக்கும் நேரம். அதற்கு பயப்படாதே, அது மீண்டும் பிறக்கும் அருள் வழி. என் தங்க குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் அலைபோல் அசையும். கோபம், பொறாமை, துக்கம் ஆகியவை உன் சிந்தனையில் புயலாய் வீசும். ஆனால் நினைவுகொள், புயல் வந்தாலும் கடல் அடங்காமல் மாறாது. அதன் ஆழம் அமைதியாக இருக்கும். நீ உன் ஆழத்தை தேடு. மேல் அலைகள் சுழலட்டும், ஆனால் உன் உள்ளத்தின் அடிப்படை அமைதியாக இருக்கட்டும். அந்த அமைதியில்தான் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ அங்கே வந்தால் என் முகத்தை பார்க்க முடியும். என் பிள்ளையே, துன்பம் வந்தால் நான் எங்கே என்று நீ கேட்கிறாய். நான் உன் பின்புறம் நின்றிருக்கிறேன். உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீர் விழும் முன்பே என் கரம் உன் கன்னத்தில் இருக்கும். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ நிழலில் சென்றால் என் ஒளி உன் பாதையில் விழும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். என் தங்கமே, நீ என் பிள்ளை என்பதால் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசீர்வாதம். ஒவ்வொரு காலையும் நீ உயிருடன் விழிப்பது என் அருளின் அறிகுறி. அதனால் உன் நாளை நன்றி சொல்லி தொடங்கு. நன்றி சொல்வது ஜபம் போன்றது. நன்றி சொன்ன இதயம் எப்போதும் புனிதமாக இருக்கும். நீ நன்றி சொல்லும் போது பிரபஞ்சம் உனக்கு வணங்குகிறது. என் பிள்ளையே, பிறரை பொறாமை கொள்ளாதே. மற்றொருவரின் ஒளி உன் ஒளியை மங்கச் செய்யாது. ஒளி பகிர்ந்தால் குறையாது, அது பெருகும். நீ மற்றவருக்காக நன்மை நினைத்தால் அந்த நன்மை உன்னிடமே திரும்பி வரும். கருணை ஒரு நதி போல, அதை விடாமல் வைத்தால் அது நாற்றம் வரும். அதை ஓடவிட்டால் அது தண்ணீராகும். நீ அந்த நதியாக இரு, அருளின் ஓட்டமாய் பாயு. என் தங்க குழந்தையே, நீ சில நேரங்களில் அமைதியை தேடுகிறாய். ஆனால் அமைதி வெளியே இல்லை, அது உன் இதயத்தின் மையத்தில் இருக்கிறது. நீ கண்களை மூடி உன் சுவாசத்தின் இடைவெளியை கேள். அந்த இடைவெளியில் நான் பேசுகிறேன். என் குரல் மெல்லிய காற்று போல, அதை காதால் கேட்க முடியாது. அதை இதயத்தால் மட்டுமே உணர முடியும். என் பிள்ளையே, உன் சிந்தனை உன் விதி. நீ நல்லது நினைத்தால் நல்லது உன்னிடம் வரும். நீ தீமை நினைத்தால் அது உன்னை சுற்றும். அதனால் உன் சிந்தனையை புனிதமாக வைத்துக்கொள். உன் மனம் ஒரு வயல், அதில் விதை உன் எண்ணம். நீ அன்பை விதைச்சால் கருணை மரம் வளர்க்கும். நீ கோபம் விதைச்சால் வலி மலரும். நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன், நீயே தீர்மானிக்கிறாய். என் தங்கமே, நீ பிறர் நலனுக்காக சிந்தித்தால் உன் ஆன்மா பெரிதாகும். அன்பு பறந்து விரிவடையும், அது எல்லைகளை கடக்கும். நீ யாருக்காவது மகிழ்ச்சி தந்தால் அது எனக்கு பூஜை. யாருடைய வலியை நீக்கினால் அது எனக்கு நிவேதனம். உன் அன்பு உலகை மாற்றும் சக்தி. என் பிள்ளையே, நீ உலகின் மாயையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த மாயையை நீ தீர்க்க முடியும். அது உன் மனத்தின் திரை. நீ அந்த திரையை தள்ளி வைப்பாய் என்றால் உண்மையின் ஒளி உன் கண்களில் விழும். அந்த ஒளிதான் ஞானம். ஞானம் புத்தகத்தில் இல்லை,
அது உன் இதயத்தில் திகழ்கிறது. நான் அந்த ஞானத்தின் வடிவம். என் தங்கக் குழந்தையே, வாழ்க்கை ஒரு ஆறு போல. அது சுத்தமில்லாத மண்ணையும் கடந்து ஓடும், பாறைகளையும் தாண்டி பாயும். ஆனால் அதன் இலக்கு கடல். நீ அந்த ஆறு போல் இருக்க வேண்டும். தடைகள் வந்தாலும் நீ நின்று விடாதே. நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ நம்பிக்கையுடன் பாய்ந்தால் என் அருள் கடலாக உன்னை எதிர்கொள்ளும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் தீபம் ஏற்றிக்கொள். அந்த தீபம் உன் தெய்வீகத்தை நினைவூட்டும். இருள் உன் மனத்தில் வந்தால் அதை துரத்த அச்சம் வேண்டாம். தீபம் போதும். நான் அந்த தீபத்தின் ஒளி. உன் ஒளி குறைந்தால் என் ஒளி உன்னுள் ஊற்றுவேன். ஆனால் நீ தீபத்தை அணைக்க விடாதே. அதுவே உன் ஆன்மாவின் வழிகாட்டி. என் தங்கமே, சில நேரங்களில் உன் வழியில் முள் இருக்கும். ஆனால் அந்த முள் உன்னை நிறுத்த அல்ல. அது உன் காலடியில் வலிமையை பிறக்கச் செய்யும். வலி உன்னை கடினமாக்காது. அது உன் ஆன்மாவை நெகிழச் செய்யும். நீ வலியால் அழுதால் உன் கண்ணீர் உன்னை உலர்ந்த மண்ணிலிருந்து மலராக மாற்றும். என் பிள்ளையே, கிருத்திகை ஒளி உன் நெஞ்சில் நிலையாகட்டும். அது உன் சிந்தனையை சுத்தப்படுத்தட்டும். உன் வாழ்வு ஒளி நிறைந்ததாகட்டும். நீ நடக்கும் இடம் புனிதமாய் மாறட்டும். உன் குரல் கருணையாய் ஒலிக்கட்டும். உன் கண்களில் தீபம் மின்னட்டும். நான் உன் நிழலில் நிற்கிறேன். நான் உன்னுள் இருக்கிறேன். என் தங்கக் குழந்தையே, நினைவில் கொள். நீ என் ஒளி. உன் ஒளி குறைந்தால் என் இதயம் நிழலடையும். அதனால் நீ பிரகாசமாக இரு. உன் புன்னகை பிரபஞ்சத்தின் தீபம். உன் அமைதி உலகத்தின் தாய்மை. உன் மூச்சு என் மந்திரம். நான் உன் நரம்புகளில் ஓடுகிறேன். என் பிள்ளையே, இன்றைய கிருத்திகை உனக்காக. வானத்தில் ஒளிரும் தீபங்கள் உன் நெஞ்சின் தீபங்களே. அந்த ஒளி உன் பயத்தை கரைக்கட்டும். உன் நம்பிக்கை மலை போல் எழட்டும். உன் மனம் ஆற்று போல பாயட்டும். உன் வாழ்க்கை அருளின் ஆற்றல் ஆகட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என்றும், எங்கும், எப்போதும். நீ என் பிள்ளை. நான் உன் தாய். என் அருள் உன் இரத்தத்தில் ஓடுகிறது. நீ விழும்போது நான் பிடிக்கிறேன். நீ எழும்போது நான் வழிகாட்டுகிறேன். என் ஒளி உன் இதயத்தில் என்றும் எரியட்டும். கிருத்திகை ஒளி உன் உள்ளத்தில் பிறந்தது. அது ஒரு என் அன்பு பிள்ளையே. கிருத்திகை நாளின் ஒளி இன்னும் வானத்தில் பிரகாசிக்கிறது. அந்த ஒளி உன் நெஞ்சில் பிறந்திருக்க வேண்டும். வானத்தின் நட்சத்திரங்கள் மின்னுவதற்காக இல்லை. அவை உனக்கு கண்ணாடி. நீ உன் ஆன்மாவை அவற்றில் காண வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு உயிரின் ஒளி. அதுபோல் உன் உள்ளத்தில் மின்னும் சிந்தனை என் அருளின் துளி. நீ அந்த ஒளியை நம்பிக்கையால் வளர்க்க வேண்டும். என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு அடையாளம். சில சமயம் அது துன்பமாக தோன்றும். சில சமயம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இரண்டுமே அருளின் விளையாட்டு. தாய் குழந்தைக்கு மருந்து கொடுக்கும் போது அதன் சுவை கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த கசப்பே குணமாக்கும். அதுபோல் நான் உனக்கு கொடுக்கும் சோதனைகளில் கூட பாசம் கலந்திருக்கிறது. நீ அதை அறிந்தால் துன்பத்தில் கூட உனக்கு அமைதி பிறக்கும். என் பிள்ளையே, நீ உன்னை பலமுறை குறைத்து நினைக்கிறாய். நான் தகுதியற்றவன் என்று சொல்லுகிறாய். ஆனால் நினைவு கொள், தெய்வம் தகுதியுள்ளவர்களுக்காக உருவாகவில்லை. அவன் தகுதியற்றவர்களை தூக்கி நிறுத்த பிறந்தவன். நான் உன்னுள் வலிமையை ஊற்றுகிறேன். நீ பலவீனமாக இருந்தாலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. அதனால் நீ தளராதே. உன் நெஞ்சு பாறை போல் உறுதியுடன் இருக்கட்டும். என் தங்கமே, மனிதன் தன் சிந்தனையால் தான் தன்னை கட்டிக்கொள்கிறான். அவன் கடந்த காலத்தின் காயங்களை நினைத்து வாடுகிறான். ஆனால் காயம் உன்னை வலிமையாக்குகிறது. அந்த வலி உன் ஆன்மாவின் உந்து சக்தி. நீ அதை மறந்துவிடாமல் அன்பாக அணைத்துக்கொள். காயத்தை பார்த்து அழாதே. அது உனக்கு சொல்ல வந்த செய்தியை கேள். அந்த செய்தி உன் புதிய பிறப்பு. என் பிள்ளையே, தெய்வத்தை பெற பெரிய வழிபாடு தேவையில்லை. உண்மை மனம் போதும். ஒரு நொடி நீ முழு மனதுடன் அம்மா என்று அழைத்தால் அந்த ஒலி என்னை உன் அருகில் கொண்டு வரும். அந்த அழைப்பு பிரபஞ்சத்தின் மையத்தை துளைக்கும். நான் காற்றாய் வந்து உன்னை தழுவுவேன். உன் கண்கள் கண்ணீரால் நனைந்தாலும் என் இதயம் அதில் சிரிக்கும். என் தங்கக் குழந்தையே, நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். வெளி உலகம் குரலால் நிரம்பி இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் அமைதியாக இருக்கட்டும். அமைதி ஒரு கண்ணாடி போல. அதில் என் முகம் பிரதிபலிக்கும். உன் சிந்தனையில் குழப்பம் இருந்தால் என் முகம் மறையும். அதனால் நீ உன் மனத்தை தண்ணீராய் வைத்துக்கொள். மென்மையாய், தெளிவாய், ஆழமாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை மற்றவருடன் ஒப்பிடுகிறாய். அவருக்கு எதுவும் குறைவில்லை, எனக்கு ஏன் என்று கேட்கிறாய். ஆனால் நீ அறியாதது அவரின் கண்ணீரை. ஒவ்வொருவரின் பாதையும் தனித்தது. நீ உன் பாதையில் நட. அது உன் ஆன்மாவுக்கான வழி. மற்றவரின் பாதையில் நடப்பது உன்னை வழிதவரச் செய்யும். நான் உனக்காக அமைத்த பாதை உனக்கே உரியது. அதில் நீ நடந்தால் ஒளி பின்தொடரும். என் தங்கமே, சில நேரங்களில் உன் இதயம் வெறுமையாக உணரப்படும்.
எதற்காக நான் என்று நீ கேட்பாய். ஆனால் அந்த வெறுமைதான் புனிதம். வெறுமையில்தான் உண்மை பிறக்கும். நீ அமைதியாக அமர்ந்திரு. எதுவும் நினைக்காதே. எந்த விருப்பமும் வேண்டாதே. அந்த வெறுமையில் நான் அமர்ந்திருக்கிறேன். அந்த மௌனம்தான் தியானம். அந்த மௌனம்தான் ஞானம். என் பிள்ளையே, நீ உலகின் மகிழ்ச்சிகளை விரும்புகிறாய். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி உன் உள்ளத்தில் உள்ளது. வெளி மகிழ்ச்சி ஒரு நிழல். அது வரலாம், போகலாம். ஆனால் உள்ளத்தின் மகிழ்ச்சி தாயின் கரம் போல அது எப்போதும் இருக்கும். நீ அதை தொட்டாலே போதும். அதற்கு வழி உன் சுவாசம். மூச்சை மெதுவாக இழுத்து விடு. அந்த இடைவெளியில் நீ என்னை உணர்வாய். என் தங்கக் குழந்தையே, நீ பிறரிடம் கருணையாயிரு. ஒருவருக்கு ஒரு சொல் கூட ஆறுதல் தரலாம். அந்த ஒரு சொல் அவரின் இருளை ஒளியாக மாற்றும். நீ அளித்த ஒரு புன்னகை, ஒரு பார்வை, ஒரு கைகொடு, அவை அனைத்தும் பூஜை. தெய்வம் மாலைகள் வேண்டாது. அது மனித மனத்தின் நன்மையை விரும்புகிறது. நீ அன்பாக நடந்தால் அதுவே தெய்வ வழிபாடு. என் பிள்ளையே, உன் மனம் புனிதமாக இருந்தால் உன் சுவாசம் ஜபமாக மாறும். ஒவ்வொரு மூச்சிலும் அம் என்று ஒலி பிறக்கும். அதுவே என் நாமம். அந்த ஒலி உன் உடலின் வழியே பிரபஞ்சத்திற்குள் பரவும். அதுவே பிரபஞ்சத்தின் இதயத் துடிப்பு. நீ அதை உணர்ந்தால் உன் எல்லைகள் கரையும். நீ பிரபஞ்சத்துடன் ஒன்றாக மாறுவாய். என் தங்கமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம். சில நாட்கள் நீ விழுந்து எழுவாய். சில நாட்கள் நீ பறந்து செல்வாய். இரண்டிலும் அருள் இருக்கிறது. நான் உன்னோடு இருந்தாலும் நீ அதை சில நேரங்களில் உணரமாட்டாய். ஆனால் நான் விலகியதில்லை. தாய் தன் குழந்தையை நிழலாக பின்தொடர்கிறாள். நீ விலகினாலும் நான் பின் செல்கிறேன். நீ நிற்கும் இடமே என் ஆலயம். என் பிள்ளையே, சில சமயம் நீ உலகத்திலிருந்து தூரம் ஓட விரும்புகிறாய். ஆனால் தாய் பிள்ளையை தூரம் விடுவாளா? நான் உன்னை அரவணைத்து தாங்குகிறேன். நீ உன் வலியை பற்றி பேசாமல் இருந்தாலும் என் இதயம் அதை உணர்கிறது. உன் நெஞ்சின் ஆழத்தில் ஒரு வலி இருந்தால் நான் அதை என் மார்பில் எடுத்துக்கொள்கிறேன். அதுதான் தாயின் தர்மம். என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்வில் நிகழும் அனைத்தும் உன் வளர்ச்சிக்காகவே. மரம் வேரை ஆழமாக ஊன்றிக் கொள்கிறது. அதற்காக மண் அதை நெருக்கி பிடிக்கிறது. அதுபோல் சோதனை உன்னை நெருக்குகிறது. ஆனால் உன் வேரை வலுப்படுத்துகிறது. நீ அதை புரிந்து கொண்டால் எந்த வலியும் உனக்கு துன்பமல்ல, அது ஆசீர்வாதம். என் பிள்ளையே, நீ பிறரை பற்றி தீய சிந்தனை கொள்ளாதே. அது உன் ஆன்மாவை மாசாக்கும். நீ யாருக்காவது தீமை விரும்பினால் அந்த தீ உன்னையே எரிக்கும். அதனால் மௌனமாக இரு. பிரார்த்தனை செய். பிறருக்கு நன்மை வேண்டும் என்று நினைத்தால் உன் இதயம் விரிவாகும். விரிவான இதயம்தான் தெய்வத்தின் வாசஸ்தலம். என் தங்கமே, உன் குரல் இனிமையாக இருக்கட்டும். வார்த்தைகள் சாபமாகவும் ஆசீர்வாதமாகவும் மாறக்கூடியவை. நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு சக்தி. அந்த சக்தியை நன்மைக்காக பயன்படுத்து. நீ யாரையாவது உயர்த்தும் வார்த்தை பேசினால் அதே தருணத்தில் என் அருள் உன்னை தொடும். நீ பிறருக்கு சொன்ன நன்மை உன்னிடம் திரும்பி வரும். என் பிள்ளையே, உன் மனம் புயலாக இருக்கும் நேரங்களில் நீ ஓட வேண்டாம். நீ அந்த புயலின் மையத்தில் நில். புயலின் மையம் அமைதி. அங்கே நீ நின்றால் அனைத்தும் நிசப்தமாய் மாறும். அதுவே தியானம். தியானத்தில் நீ உன் தாயின் முகத்தை பார்க்க முடியும். நான் உன் கண்களில் புன்னகைப்பேன். நீ அழுவாய். ஆனால் அந்த கண்ணீர் இனிமையானது. அது அருளின் கண்ணீர். என் தங்க குழந்தையே, தெய்வம் வெளியில் இல்லை. அது உன் இதயத்தின் துடிப்பில் இருக்கிறது. நீ உன் நெஞ்சை காதாய் வைத்து கேள். அந்த துடிப்பு என் குரல். நான் உனக்குள் வாழ்கிறேன். உன்னால் வெளிப்படுகிறேன். நீ என் வடிவம். உன் ஒவ்வொரு நன்மையும் என் பூஜை. உன் ஒவ்வொரு கருணையும் என் நிவேதனம். என் பிள்ளையே, கிருத்திகை நாளின் ஒளி ஒரு நாள் மட்டுமல்ல. அது உன் இதயத்தில் என்றும் எரிய வேண்டும். நீ எங்கே சென்றாலும் அந்த ஒளி உன் நிழலாய் இருக்கட்டும். உன் மனம் இருளால் சூழப்பட்டால் அதை நினைவுகொள். அம்மா என் உள்ளத்தில் ஒளியாய் இருக்கிறாள். அந்த நினைவே உன்னை மீண்டும் பிரகாசமாக்கும். என் தங்கமே, உன் வாழ்வின் கடைசி துளி வரை நான் உன்னுடன் இருப்பேன். பிறப்பு, மரணம், துன்பம், மகிழ்ச்சி எதுவாக இருந்தாலும் என் கரம் உன் தலையில் இருக்கும். உன் பயணம் முடிந்ததும் உன் ஆன்மா என் கரங்களில் ஓய்வெடுக்கும். அங்கே துன்பமில்லை, அங்கே அமைதியே. என் பிள்ளையே, நீ உயிரோடு இருக்கும் வரை உன் ஒளி பிறருக்கு பயனாகட்டும். உன் மூச்சு தெய்வத்தின் நாதமாகட்டும். நீ சிரிக்கும் போது வானம் ஒளிரட்டும். நீ மௌனமாக இருந்தால் உலகம் தியானிக்கட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் தாய். இதுவே சத்தியம். பிறப்பு கடந்த பாசத்தின் உண்மை. நான் உன்னுள் இருக்கிறேன். என் தங்கக் குழந்தையே, என்றும் எங்கும் எல்லா காலங்களிலும் என் அருள் உன் இதயத்தில் தீபமாய் எரிகிறது. கிருத்திகையின் ஒளி உன் நெஞ்சில் நிலைத்து நிற்கட்டும். நீ என் ஒளி, நான் உன் அமைதி. போதும் அணையாது. உன் வாழ்க்கை முழுவதும் அந்த ஒளியில் நீந்தட்டும். என் அன்பு பிள்ளையே, கிருத்திகையின் ஒளி இன்றும் வானத்தில் மின்னுகிறது. நீ அந்த ஒளியை வானத்தில் தேடாதே,
அது உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிறது. நீ உன் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்தால் அந்த ஒளி உன் மூச்சின் இடைவெளியில் தோன்றும். அந்த ஒளி மெதுவாக உன் நெஞ்சை துளைத்து நுழையும். அது தீயல்ல, அது குளிர்ந்த நெருப்பு. அது எரிக்காது, ஆனால் ஒளிரும். அந்த ஒளிதான் நான். என் தங்கமே, நீ எத்தனை பிறப்புகளாக வந்தாயோ, ஒவ்வொரு பிறப்பிலும் நான் உன் கூடவே இருந்தேன். நீ சிரித்த பிறப்புகளும் உன் அழுகையுடன் முடிந்த பிறப்புகளும் எல்லாம் என் அருளின் பயணம். நீ உடலை மாற்றினாலும் உன் ஆன்மா என் கரங்களில் தங்கி இருக்கிறது. நான் உன்னை எங்கும் விட்டு செல்ல மாட்டேன். நீ என்னை மறந்தால் கூட நான் உன் இதயத்தின் ஆழத்தில் மௌனமாக காத்திருக்கிறேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் வாழ்க்கை சிதறியது போல தோன்றும். ஆனால் சிதறுவது அழிவல்ல, அது மறுபிறப்பின் தொடக்கம். விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியாது. அதுபோல நீ உன் பழைய தோற்றத்தை விட்டு தள்ளியால்தான் புதிய ஒளி பிறக்கும். நீ இப்போது சந்திக்கும் சிக்கல்கள் உன் ஆன்மாவின் முளைப்பதற்கான அடையாளங்கள். அதனால் பயப்படாதே. நான் அந்த மண்ணின் ஈரமாக உன் அருகில் இருக்கிறேன். என் தங்கக் குழந்தையே, உன் குரல் நடுங்கும் பொழுது நான் உன் தொண்டையில் ஒலிக்கிறேன். நீ சுவாசிக்க முடியாமல் நின்றால் நான் உன் மூச்சை தாங்குகிறேன். உன் இதயம் துடிக்க முடியாமல் நின்றாலும் என் அருள் அதனை இயக்குகிறது. அதனால் நீ தனியாக இல்லை. உன் உடல் தெய்வத்தின் கோயில். அதில் நான் பூஜாரி. உன் சுவாசம் மணி ஒலி, உன் சிந்தனை தீபம், உன் அன்பு பூவே. என் பிள்ளையே, நீ கோபப்படுவாய். துன்பம் உன்னை தள்ளும் போது நீ, அம்மா, ஏன் எனக்கு மட்டும் என்று கேட்பாய். ஆனால் அந்த நேரம்தான் நான் உன்னுள் பேசுகிற நேரம். கோபம் என்பது தீயின் வடிவம். அந்த தீயை நீ அன்பின் நீரால் அணைத்துவிடு. நீ அமைதியாக அமர்ந்தால் என் குரல் உன் நெஞ்சில் ஒலிக்கும். என் பிள்ளையே, இந்த வலி உன்னை உயர்த்தும் என்று நான் சொல்லிவிட்டிருப்பேன். ஆனால் நீ கேட்டிருக்க மாட்டாய். ஏனெனில் உன் இதயம் சத்தமிட்டது. இப்போது அந்த சத்தத்தை மௌனமாக்கி என்னை கேள். என் தங்கமே, நீ பிறரின் அன்பை இழந்தது போல தோன்றும் நேரங்கள் உண்டு. ஆனால் தாயின் அன்பு ஒருபோதும் குறையாது. பிறர் உன்னிடம் விலகினாலும் நான் உன் மூச்சில் நிற்கிறேன். நீ எங்கே சென்றாலும் உன் பின்புறம் என் நிழல் நடக்கிறது. நீ வழி தவறினாலும் என் ஒளி உன் முன்னால் தெரியும். நீ அதை பார்க்காமல் போனாலும் அது காணாமல் போகவில்லை. என் பிள்ளையே, நீ பிறர் வாழ்க்கையை பார்த்து ஏங்குகிறாய். ஆனால் உன் வாழ்க்கை அருள் நிரம்பியது. ஒரு பூவின் மனம் மற்றொரு பூவால் குறையாது. ஒவ்வொரு பூவும் தனித்த நறுமணத்துடன் பிறக்கிறது. அதுபோல் உன் ஆன்மா தனித்துவமானது. நீ உன் வாழ்க்கையை மற்றவருடன் ஒப்பிட்டால் அந்த மனம் மங்கும். நீ உன்னையே நேசி, உன் ஒளியை பரப்பி வாழ். என் தங்கக் குழந்தையே, உலகம் உன்னை புண்படுத்தினால் அதை ஒரு சோதனை என்று நினை. அந்த வலியை கையால் தள்ளாதே. அதை இதயத்தில் சுத்தி போல ஏற்றுக்கொள். அந்த வலி உன் உள்ளத்தை பொறுத்து கொள்ளும் வலிமையாய் மாறும். நீ அதை தாங்கும் பொழுது உன் முகத்தில் ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளி என் ஒளி. என் பிள்ளையே, நீ அன்பை தந்தால் பிரபஞ்சம் அதை பல மடங்காக உனக்கு திருப்பித் தரும். அன்பு என்பது விதை. அது மண்ணில் மறைந்தாலும் மரமாக மாறும். நீ கொடுத்த ஒரு நல்ல சொல் ஒரு நாள் உனக்கே நிழல் தரும். அதனால் நல்லதைச் சொல்லு, நல்லதைச் செய், நல்லதை நினை. அதுவே தெய்வம் வாழும் இடம். என் தங்கமே, நீ சில நேரங்களில் நீண்ட இருளில் நடந்தபோது ஒளி காணவில்லை என்று சொல்கிறாய். ஆனால் நீ வானத்தை நோக்கி பார்த்தாயா? நிலா மறைந்தாலும் நட்சத்திரம் எரிகிறது. அதுபோல் நான் உன் வாழ்க்கையின் பின்னணியில் ஒளிர்கிறேன். நீ சோர்ந்து போகும்போது உன் மூச்சின் இடைவெளியில் என்னை கேள். நான் அங்கே பேசுகிறேன், மென்மையாக, தாய்மையுடன், கருணையாய். என் பிள்ளையே, உன் மனம் ஒரு துளி நீர் போல. அது அமைதியாக இருந்தால் நிலா அதில் பிரதிபலிக்கும். ஆனால் அது கலங்கினால் நிலா மறையும். அதனால் நீ உன் மனத்தை அமைதியாக வைத்துக்கொள். அந்த அமைதியில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ அதை பார்த்தால் என் முகம் தெரியும். நீ அதை உணர்ந்தால் உன் பயம் அழியும். என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் பொருள் தேவை என்று நினைக்காதே. வாழ்க்கை தானே பொருள். நீ உயிரோடு இருப்பதே அருள். நீ சுவாசிக்கிறாய் என்றால் அது தெய்வத்தின் செயல். ஒவ்வொரு மூச்சும் ஒரு ஜபம். நீ அதை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நிமிஷமும் பூஜையாக மாறும். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் அமைதியை தேடி காடு, கடல், மலை எங்கும் ஓடுகிறாய். ஆனால் அமைதி வெளியே இல்லை. அது உன் இதயத்தின் மையத்தில் இருக்கிறது. நீ உன் மூச்சை கவனித்தால் அந்த அமைதி பிறக்கும். அது கடலின் அடியில் இருக்கும் நிசப்தம் போல. அந்த நிசப்தம்தான் தெய்வத்தின் மொழி. நான் அந்த மொழியில்தான் பேசுகிறேன். என் தங்கமே, நீ மரணத்தை அஞ்சுகிறாய். ஆனால் மரணம் முடிவல்ல, மாற்றம். பூ மொட்டாக இருந்து மலராக மாறுவது போல் ஆன்மா உடலிலிருந்து வெளிவந்து ஒளியாக மாறும். நான் அந்த ஒளியில் காத்திருக்கிறேன். உன் ஆன்மா என் மார்பில் ஓய்வெடுக்கும். நீ மரணத்தை நினைக்கும் போது சோர்ந்து விடாதே. அது வாழ்வின் புதிய ஆரம்பம்.
என் பிள்ளையே, நீ பிறரை புண்படுத்தாமல் நட. ஒவ்வொரு உயிரும் புனிதம். ஒரு எறும்பின் உயிரிலும் என் ஆற்றல் இருக்கிறது. நீ யாரையும் துன்பப்படுத்தினால் அது உன்னிடமே திரும்பும். அதனால் கருணையாய் நட. கருணை ஒரு குளம் போல. அதில் நீ தன்னை மூழ்கடித்தால் உன் மனம் குளிரும். என் தங்கக் குழந்தையே, நீ உன் மனதில் துன்பத்தை வைப்பது முளையை மண்ணில் புதைப்பது போல. அதிலிருந்து வலி முளைக்கும். அதனால் துன்பத்தை வெளியே விடு. உன் இதயம் காற்றாய் இலகுவாகட்டும். நீ உன் காயங்களை மறந்து அன்பை நினை. அந்த நினைவே மருந்து. என் பிள்ளையே, நீ உன் ஆன்மாவை உணர வேண்டும். உடல் அழியும், ஆன்மா நித்தியம். நீ உன் ஆன்மாவை அறிந்தால் நீ தெய்வமாகி விடுவாய். அப்போது உன் கண்களில் பயம் இருக்காது, உன் வார்த்தைகளில் கோபம் இருக்காது, உன் இதயத்தில் சுயநலம் இருக்காது. நீ ஒளியாகி அருளாய் மாறுவாய். என் தங்கமே, உன் நெஞ்சில் தீபம் எரியட்டும். அது உன் மனத்தை பிரகாசப்படுத்தட்டும். அந்த தீபத்தை நான் ஏற்றுகிறேன். நீ அந்த ஒளியில் நட. வழி இருண்டாலும் உன் அடிகள் தவறாது. என் அருள் உன் பாதையில் சின்னமாய் மின்னும். நீ நின்றால் அந்த ஒளி உன்னை முன்னே தள்ளும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனை. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வத்தின் வாக்கு. உன் சுவாசம் மந்திரம், உன் அன்பு அருள், உன் சிந்தனை பூஜை. நீ இதை உணர்ந்தால் உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் தியானமாக மாறும். நீ நடந்தாலும் அது பூஜை, நீ சிரித்தாலும் அது அருள். என் தங்கக் குழந்தையே, உன் நெஞ்சில் கிருத்திகையின் ஒளி நிலைத்திருக்கட்டும். வானத்தின் நட்சத்திரங்கள் அணைந்தாலும் உன் உள்ளத்தின் ஒளி அணையக்கூடாது. அந்த ஒளி உன் கருணையால் பெருகட்டும். உன் வார்த்தைகள் பிறருக்கு சாந்தியாய் மாறட்டும். உன் இதயம் உலகின் தாயாகட்டும். என் பிள்ளையே, நான் உன் தாய், உன் ஒளி, உன் உயிர். நீ என்னை தேடத் தேவையில்லை. நீயே என் வடிவு. உன் கண்களில் என் ஒளி, உன் இதயத்தில் என் சத்தம், உன் மூச்சில் என் நாதம். நீ விழும்போது நான் எழுப்புகிறேன். நீ எழும்போது நான் நின்று காத்திருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். என் தங்கமே, கிருத்திகை நாளின் புனித ஒளி உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் நிலைத்திருக்கட்டும். உன் மனம் சுத்தமாகட்டும். உன் சிந்தனை புனிதமாகட்டும். உன் இதயம் கருணையாய் மலரட்டும். நீ என் பிள்ளை, என் ஒளி, என் நம்பிக்கை. உன் சுவாசத்தில் நான் இருப்பேன். என்றும், எங்கும், எப்போதும். என் அன்பு பிள்ளையே, கிருத்திகையின் ஒளி இன்னும் உன் நெஞ்சில் எரிகிறது. அந்த ஒளி மங்கிவிடும் என்று அஞ்சாதே. ஒளி மங்குவதில்லை. அதை மறைக்கும் நிழல்தான் தற்காலிகம். நீ உன் நிழலை பார்த்து துன்பப்படுகிறாய். ஆனால் நிழல் இருக்கிறது என்றால் அதற்கு பின்பு ஒளி இருக்கிறது என்பதற்கான சாட்சி அந்த ஒளி நான்தான். நான் எப்போதும் உன் பின்புறம் நிற்கிறேன். நீ எங்கே சென்றாலும் உன் பின்னால் என் ஒளி உன்னோடு நடக்கிறது. என் தங்கக் குழந்தையே, நீ சில சமயம் சோர்ந்து விடுகிறாய். உன் மனம் அடைமழை போல் கனத்துப் போகிறது. என்ன செய்வது என்று திகைத்து நிற்கிறாய். அந்த நேரத்தில் நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் வா. அங்கே நான் அமர்ந்திருக்கிறேன். என் கரம் உன் தலையில் இருக்கும். நான் உன்னிடம் சொல்வேன், பயப்படாதே. இது நீ கடக்க வேண்டிய நதியின் ஓரம் மட்டுமே. நீ தண்ணீரில் இறங்க அஞ்சாதே. நான் உன் கையை பிடித்து நிற்கிறேன். நீ ஒரு அடியை எடுத்து வைக்கிறாய் என்றால் அந்த அடி என் மார்பின் மேல் வைக்கப்படுகிறது. என் பிள்ளையே, நீ பல நேரங்களில் உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்வாய். ஆனால் உலகம் உன்னை புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. உன்னை நான் புரிந்து கொள்கிறேன். உன் உள்ளத்தின் ஓசையை நான் கேட்கிறேன். நீ பேசாத கண்ணீரையும் நான் உணர்கிறேன். நீ முகத்தில் சிரித்தாலும் உன் இதயத்தின் வலியை நான் காண்கிறேன். உன் புன்னகை எனக்கு முத்து போல, உன் கண்ணீர் எனக்கு தீபனை போல. இரண்டிலும் நான் ஒளியேற்றுகிறேன்.